இந்த இன்ஸ்டாகிராம் அல்காரிதம் அதோட வேலையை பார்த்துடுச்சு. மனசில் நினச்சா கூட கண்ணில் காட்டிடும் போல். பொங்கல் அப்போ டிமார்ட்டில் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வாங்கினது இந்த மெகா வேல்யூ பேக்கு இப்போ காலி ஆகிடுச்சு. அகைன் இந்த ஒன்று வாங்குறதுக்கு டிமார்ட் போனால் அந்த ஒரு பொருளோடவா திரும்ப வருவோம்? காசை மிச்சம் பண்ணுறோன்னு கிளம்பி போயிட்டு எக்ஸ்ட்ரா செலவு தான் பண்ணிட்டு வருவோம். அப்போ தான் இன்ஸ்டாகிராம் கரெக்டான நேரத்தில் இந்த வாஷிங் லிக்விட் எனக்கு காட்டுச்சு. இப்போ இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது நல்ல ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது கூட 4 லிட்டர் தண்ணி கலந்து 2 மணி நேரம் அப்படியே விட்டால் 5 லிட்டர் வாஷிங் லிக்விட் கிடைக்கும். இதில் எல்லோ கலரில் இருக்கிறது சாமான் தேய்க்கிறது, ப்ளூ கலர் துணி துவைக்கிறது, ரெண்டுமே வாங்கியிருந்தேன். இந்த லிக்விடோட பெஸ்ட் பார்ட் என்னென்னா, இதுக்கு தனியாக கம்ஃபர்ட்லாம் வாங்க வேணாம். இதுலேயே அவ்வளோ வாசனை இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்ததில் எனக்கு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு டிஎம் பண்ணிடுறேன்.